அண்டபகிரண்டம் அனைத்தும் நடுங்க ஆதிசிவன் அருளால் அவதரித்த வடுகள் அண்டபகிரண்டம் அனைத்தும் நடுங்க ஆதிசிவன் அருளால் அவதரித்த வடுகன் துண்டலை அடக்கின சூழ பேத்தியே துண்டலை அடக்கின நடனம் ஆடுவார் தோம் தோம் என்று திரு நடனம் ஆடுவார் அண்டபகிரண்டம் அனைத்தும் நடுங்க ஆதிசிவன் அருளார் அவதரித்த படுகள் அண்டபகிரண்டம் அனைத்தும் நடுங்க ஆதிசிவன் அருளார் அவதரித்த படுகள் ராமே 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 மனோரமே ஜகத் பிரணாம தத்துல்யம் ராமநாம பராணனே
வினா வெங்கடேசம் நநாதோ நநாதத்ததா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்வரங்குமதோ நிஜதாருணிதாகுல நீலதனோ கமலாய கலோஜன லோகபதே விஜயி பவ வெங்கட சைலபதே. Yeah.
Thank you.
கமலரவிசாங்கம் நாளவ கிருக்குகாக்கே சகல மனுமயாக்கியம் சுத்ருவாக்கியம் பஜயகோ. கணபதிகம் நபாமகே கவிங்கதேனாம் உபவத்தரத்தம் ஜேஷ்டராஜன் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சன்மன்னோதி வீர சாதனம் அகமஸ்தி பிரதமயாயுதாஸ்ய பூர்வம்
Yeah.
क्षेत्रपाल नारदेश्वराय नमो नमः। हरे ओम संवत्सर पार्वतीशं नमामि।
Thank you.
शिवांगिरिगंधहस्ते विवर्जस्तवे शिवांगिरित्रधान्गुरुमामिदुं श्रीपूर्णं जगदे शिवेन वदता त्वागिरिजाच्चावतामती जितानः सर्वमित्यगतयक्ष्मपुंसुमनासदे अद्यभोजत दिवक्ताः प्रथमोदेभ्यो विजगे अकेक्षसर्वाहं नम्बजं सर्वाः क्षजातान्याः ृणसुमङ्गलः देहे मागुं रुद्राभिरो दिक्षुत्रदातकत्रतो वैतागुं भेदहीमहि असौव्यो वसद्वति नीलक्षीवो विलोकितः नवोऽस्तु नीलक्षीवाय तकस्राक्षाय मीरुषे अतो ये अद्य दत्त्वा नोकं धेभ्यो करण्णवः प्रमुञ्चतन्मनस्तमुभयोराग्निजोत्याय महाय त्रिपुरान्धकाय त्रिकालाब्धिकालाय कालाब्धिसुवित्रसंहर्षतसंयुवान् प्रसन्न भीम उवात्सुमुग्रम् अर्हन्विवर्जिताय गानिदन्वा अर्हन्नित्यम् जयतम् विश्वरूपम् पुरातनयिद्रोरजित्रात् हिरण्यरूपम् हते कृतस्त्वम् पिता विराजामुखोरजीनान्तरिक्षम् विश्वरूपमाविवेद समत्कैरत्यक्षम् दिवक्षमोह ब्रह्मनन्दम् ब्रह्मणा वर्तयन्तः ब्रह्मदेवान् जनयते ब्रह्मविश्वमिदम् जगदे ब्रह्मण नक्षत्रम् निर्मितम् ब्रह्मब्राह्मण आत्मनाः अन्तरस्मिन् निमे लोकाः अन्तर्विश्वमिदम् ब्रह्मन्निश्चप्रजापते ब्रह्मण अविद्वा भोगानुरगाय प्रतिविक्तरे अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायक क्षेत्रपाल ज्ञानभैरवेश्वर स्वामी प्रीत्यमान ऋग्वेद प्रिय ऋग्वेद गोलमवतार्य Oh.
अहमस्मे प्रदमयागृद पूर्व देवेभ्यो अमृतस्य नाभाये सैदे मदन्दमास्मे अहं विश्वं भुवनमव्यभवां स्वर्णज्योतिः एवं वेद इत्य उपनिषदे श्रीरङ्गैः सुष्ठुभावं सस्तनोभिः विषेभदेव गिरं जगायुः क्षेत्रमानं नमामि पट्टारं बट्टनागं भृगुरिदसुमुखं देवरेदं नमामि कालभैरवाक्तप्रिय कालभैरवाक्तोत्तम ॐ देवराज सेव्यमान वासनाकल्पं आलय सूर्य सोम अंगार उदय बृहस्पति शुक्र शनि कर्नाटक देवगांधारी आभेरी रागमालाप्य
Yeah.
प्रतिवेदस्य देवोऽयं सोपरहितो सज्जनाः ब्राह्मणाः सन्तु निर्भयाः। Thank you.
ಕವಿಬಾರುಣೀ ವಿದ್ಯಾ ಮಂತ್ರ ವ್ಯಕ್ತಿದ ಅನ್ನಪಾನನ್ನಾದೋ ಭವತಿ ಮಹಾನ್ ಭವತಿ ಪ್ರಜಯಾ ಪದಿ ಬ್ರಹ್ಮವತ್ಸೇನ ಮಹಾನ್ ಆನಂದಂ ಪರಮಾನಂದಂ ಸಕಲ ಮನ ವೃತ್ತಿ ಹೃದಯ ಸಂಭಾಷಣೋಭವ ಅನುಪ್ರದ ಮಾರಣಸ್ಯ ಭವದಾ ರಾಗಿಣೀ ಸಲಿತಾಯ ರಾಗಿಣಿ ರಾಗಿಣಿ ಬಾಗಿಣಿ ಇತ್ಯಾದಿ ದೇವತಾ ಪರಿವೃತಾಯ ರಾಮುಂಡಾನ್ ಬಾಲಿನಿ ಸಮೇತ ಕ್ಷೇತ್ರಪಾಲ ಜ್ಞಾನವೈರವೀಶ್ವರಸ್ಯ ಮಹಾಕುಂಭಾಭಿಷೇಕ ಆಲಯ ಪ್ರವೇಶನ ಭಾರೇ ಕುಸುಮಾನ್ ಮಾಡಿ
Thank you.
सिद्धिञ्जसावेप्यं न गात्रकार्या विचारणा दुर्लभं मानिडं जन्म शिवहत्तिले कडैतत्करियदु मनिडप्पुरप्पु येन केन उपायेन शिवधर्मान् चरन्ति ये अपि कडैत मानिडप्पुरप्पु अडैतनां சிவதர்மம் செய்வது ஆலயம் புனர் நிர்மாணம் செய்வது அதிலும் விட அரிதானது இஷ்டபோகான் குணப்ராப்தி மகியந்தே ஜனாபரே சுகபோகங்களுக்கும் இல்வாழ்க்கைக்கும் இந்த சௌபாக்கியங்களுக்கும் நாம் ஈடு கொடுப்பதோடு தர்மத்தையும் சிந்தித்து இஷ்ட சித்திஞ்ச சாமேபியம் ந காத்ர காரியா விசாரணம் எல்லா விதமான இஷ்ட சித்திகளையும் தரக்கூடிய சிவதர்மம் செய்வது மிகவும் உசிதமானது ந விசாரணா இதை விசாரிக்க தேவையில்லை சந்தேகமில்லை உண்மையானது சிவலோகே சிவேனைவ சகவாசம் ஜரிஷ்யதே சிவலோகத்திலே சிவனுக்கு அருகாமையிலே சகவாசம் செய்கின்ற புண்ணியம் கிடைக்கும் சிவலோகத்திலே சிவசாயுக்கியம் அடைகின்ற புண்ணியம் கிடைக்கும் சிவதர்மம் சமுத்திய பிரதிகண்ணாதி ஜோனரா யார் சிவதர்மத்தை சிந்தித்து ஆலயம் புனரன் அமைக்க வேண்டும் என்று சிந்தித்து செயற்படுகிறார்களோ அவர்களுடைய சொற்கள் எல்லாம் இனிமையானதும் தர்மமானதுமாக ஆகிக்கொள்ளும் இதை விசாரிக்கவோ சந்தேகப்படவோ தேவையில்லை உண்மையானது என்று சாஸ்திரங்கள் சொல்லுவார் ಚಂದ್ರಮೇಶು ಧರ್ಮದೇವತಾಖ್ಯ ಸ್ಕಂದೋದರೆ ಅಗ್ನಿ ಸೂರ್ಯಗೌ ಕುಂಚ
இன்னும் இங்கே பல வசதிகளை ஏற்படுத்தி ஒரு வசதி கொண்ட ஆலயமாக இந்த ஆலயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். சில காலங்களுக்கு முன்பு இந்த இருந்த இடம் எப்படி இருந்தது என்று இருக்கின்ற தன்மைகள் எல்லாம் அங்கே அவர்களுடைய மனதிலே ஆகமங்களிலே சொன்னது போல ஏன ஏனா உபா ஏன இந்த நேரத்திலும் இந்த வைரப் பெருமானை எப்படி அமைக்க வேண்டும், இங்கே எப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் ஏற்படுத்த வேண்டும் என்று பல முறை என்னுடைய குருநாதர்களோடு அவர்கள் சேர்ந்து இப்படி இப்படி எல்லாம் இந்த ஆலயத்தை அமைக்க வேண்டும் என்ற அவர்களுடைய அபா உணர்வு இன்று இங்கே நிறைவேறி இருக்கின்றது. இன்னும் இந்த சர்வசக்த அவர்களுடைய மனதிலே இன்னும் பல பல சிந்தனைகள் அங்கே மனதிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்துக்கு பல அடியார்களை வரவழைப்பதற்கு என்ன செய்யலாம் என்று கூட அவர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனது பாடசாலைகளை கட்டியாவது இங்கே இந்த அடியார்களை வரவழைக்க வேண்டும், இந்த இடத்தை பெருமைப்படுத்த வேண்டும் என்று அவர்களுடைய அவா ஒரு காலத்திலே நிச்சயமாக நிறைவேறும். இன்று நாட்டுடைய சூழல்களினாலே இந்த நிலையிலே நாங்கள் எங்கிருந்தோ வந்து இங்கு வழிபாடு செய்ய வேண்டிய இந்த நிலைகள் எல்லாம் காலம் மாறி இந்த கிராம சூழலிலே எல்லாம் பல குடிகள் குடியேறி பல அடியார்கள் நல்லாக நிறைவாக வாழ்ந்து இந்த வைரப் பெருமானுடைய ஆலயம் இன்னும் இன்னும் பெரிதாக வளர்ந்து பலவிதமான நிகழ்வுகளோடு நிறைவாக நடைபெறக்கூடிய திருவருளே நிச்சயமாக இந்த வைரவ பெருமான் கொடுக்க அருள்வார் என்று கூறி இப்போ இங்க மூன்று தினங்களாக இந்த ஆலயத்தின் பல பகுதிகளிலே இருந்து பலவிதமான சிவாச்சாரியார்கள் இங்கே வருக தந்து தர்மகர்த்தா அவர்களுடைய சிந்தனையிலே 9 குண்டங்கள் அமைத்து இந்த ஒரு வைரவ பெருமானுக்கு கும்பாபிஷேக மகாதேவா நல்ல சிந்தனைகளோடு எம்பெருமானுடைய ஆலயத்தினுடைய நிகழ்வுகள் இந்த 3 நாள்களும் இங்கே சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் கூட வருண பகவான் நன்றாக மகிழ்ந்து பூமியிலே மலை மாலை பொழிந்து இந்த கும்பாபிஷேகத்தினுடைய சிறப்பு அங்கே உயர்வடைந்திருக்கின்றது. 33 கோடி தேவர்கள் எல்லாம் இந்த கும்பாபிஷேகத்தை வாழ்த்தி இருக்கின்றார்கள். இன்னும் யார் யாரெல்லாம் இருந்து வாழ்த்த வேண்டுமோ அந்த இடத்திலே இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி வெளிநாட்டு தொலைக்காட்சியிலே இந்த உலக நாடுகள் முழுதும் பார்க்கக்கூடிய வகையிலே இந்த தர்மகர்த்தா அவர்கள் நெறி செய்திருக்கின்றார்கள் அவர்களுடைய அவா என்று பூரணமாகி இருக்கின்றது. அந்த வகையிலே எல்லோரும் இந்த கும்பாபிஷேகத்தின் பலனாக இன்பெற்றிருக்க 16 விதமான பேர்கள் பெற்று நல்ல நிலையிலே நிறைந்திருக்கின்ற வேத விபன்னர்கள் விப்ரசேஷர்களாகிய குருமார்களுடைய குருவர்களினாலும் இந்த ஆலயங்களும் முன் செய்த புண்ணியம் இன்றைய தினம் நாம் எல்லோரும் இந்த வைரவ பெருமானுடைய பெருஞ்சாந்தி பெருமிழாவை மிகவும் சிறப்பாக நிறைவேற்றி இருக்கின்றோம். பல ஆலயங்களிலே சென்று பல கும்பாபிஷேகங்களை எங்கள் குருநாதரோடு நாங்கள் எங்களோடு சேர்ந்து மிகவும் சிரத்தையோடு அத்தனை மந்திரங்களையும் உச்சரித்து பக்தி சிரத்தையோடு முத்ரா லட்சணங்களோடு கிரியா பாவங்களோடு அவர்களும் எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்துக்கு அத்தனை குருமார்களும் இங்கே நிகழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உள்ளங்களிலே அவர்களுக்கு பல கோடி ஆசீர்வாதங்கள் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு குருமார்களும் நாங்கள் எங்களுக்குள்ளே உரையாடுகின்ற பொழுது இப்படி ஒரு தர்மவான் இந்த கைங்கரியத்தை செய்கின்ற பொழுது எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த கும்பாபிஷேகத்திலே எவ்வாறாயணங்கள் என்று சொல்லி குருநாதர் முத்தமிழ் குருமணி ஐயா குருவர்களும் இன்னும் இங்கே சேர்ந்திருக்கின்ற குருமார்களுடைய குருவர்களும் ஒன்றே சேர்ந்து அவர்களுக்கு குருவாக இருக்கின்ற குருமார்களுடைய அந்த குருவருடன் இங்கே அவர்களை வழி நடத்தி அவர்களுடைய பரம்பரையிலே அவர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணியம் இங்கே தேவாரம் பாடுகின்ற பொழுது கூட பாடினார்கள். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்துள் என்று அந்த பண்ணிலே அழகாக சொல்லியிருந்தார்கள் நாயன்மார்கள். அத்தனை சிறப்பு நாம் எல்லாம்
நிறைய விஷயங்களை இப்பொழுது சேமிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உலகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரமாக நம் கண்ணுக்கு முன்னே தெரிவது பொருள் என்றால் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகமும் இல்லை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்தனை அருள் நிரம்ப பெற்றதான இந்த கும்பாபிஷேகம் எங்கள் அனைவருக்கும் ஒரு மனம் நிறைந்த கும்பாபிஷேகமாக இருக்கின்றது. வைரவ பெருமானம் மனம் நிறைந்து இந்த கிராமம் இந்த கிராமத்திலே வாழ்கின்ற தர்மவான்கள் அவர்களுடைய பரம்பரைகளை காலையிலே மழை பொழிந்து அருள் மலையை காட்டியிருக்கின்றார் வைரவ பெருமான். இந்த அருள்மலையினாலேதான் அவ்வை சொன்னது ஞாபகத்திற்கு வருகின்றது. வரப்பு உயர என்று வாழ்த்திவிட்டு அவ்வை அவையிலே அமர்ந்திருப்பதாக நான் மென்மேலும் இந்த தர்மங்கள் வளர வேண்டும், அவர்களுடைய சந்ததியில் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று வேண்டி பணிந்து நல்லாதிகளோடு குருநாதர் பாதம் பணிந்து நிறைவு செய்கிறோம். நம்ம பார்வதி பதவே அரகர மகாதேவ. இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு பகுதிகளும் எங்களாலே அன்பு பாராட்டப்பட்டது. ஒவ்வொரு பகுதியிலேயும் நாம் ஓடி திரிந்து விளையாடியது இன்றும் எமது கண் முன்னே நின்று கொண்டிருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும் கரம்பன் சண்முகையா என்று. அவர் ஒரு ஒற்றை மாற்றத்தில் Thank you.
Thank you.